கண்ணிக்கு ஜீவன் எங்கு உள்ளது? உற்று பார்க்கும் ஆளின் கண்ணில் உள்ளது. பெண்ணுடம்பில் காதல் எங்கு உள்ளது? ஆண் தொடாத பாகம் தன்னில் உள்ளது. மேகத்தை ஏமாற்றி மண் சேரும் மழை போல மணி மீது விழுந்தாயேவா. பூவாசம் புறப்படும் பெண்ணே பூ நான் வரைந்தா. தீ வந்து விரல் சுடும் கண்ணே தீ நான் வரைந்தா. உயிரல்லதெல்லாம் உயிர் கொள்ளும் என்றால் உயிருள்ள நானோ என்ன ஆகுவேன்? உயிர் வாங்கிடும் ஓவியம் நீயடி. Thank you.